ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, நம்பிக்கையின் பாதை கொஞ்சம் கரடுமுரடாகத்தான் இருக்கும், ஆனால் வலிமையானது. உனக்கான நல்லது நடக்கும்னு உன் சாயப்பா மேல பாரத்தை போட்டு நீ நம்பிக்கையோடு காத்திருந்ததின் காரணமாகவே உனக்கு கிடைக்காததுன்னு எதுவுமே இல்லாத அளவில் நீ ஆசைப்பட்ட அத்தனையும், நீ தேடி எதிர்பார்த்து காத்திருந்த அத்தனையும் இப்போ உன்கிட்டயே கொண்டு வந்து சேர்க்க போறேன். இந்த அற்புத வியாழன் நாளிலேயே உனக்கான சுக்ரதிசையும் ஆரம்பிக்குது என் செல்லமே. இதன் மூலமாக நீ ஆசைப்பட்டதும் எதிர்பார்த்ததும் விரும்பியதும் தானாகவே உனக்கு கிடைக்கும். இந்த பதிவை முழுவதுமாக கேட்கிற மறுநொடி முதலே உன்னுடைய விஷயங்களும் உனக்கான விஷயங்களும் நல்லபடியாக நடக்க தொடங்கிடும். இனி நீ எதுக்காகவும் வருத்தப்பட அவசியமே இல்லாத அளவிற்கு உன்னுடைய விஷயங்களிலெல்லாம் மிகப்பெரிய வெற்றியை பெறப்போற. நீ எதை தேடினாயோ அது எல்லாம் இப்போ தானா உன்னை தேடி வந்து சேரும்படி உன் சாயப்பா உன்னை ஆசீர்வதித்து விட்டேன் என் செல்லமே. எதுவுமே சரியில்லைனாலும், எல்லாமே பிரச்சனையாகவே இருந்தாலும் எல்லாமே சரியாகிடும்னு நம்புறது தான் வாழ்க்கை. அப்படிப்பட்ட நம்பிக்கையோட நீ இருந்ததால தான், அத்தனை பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் எதிர்கொண்டு கடந்து வருவதால தான் இப்போது உனக்கான வெற்றியை கொடுக்க போறேன். உனக்கு கேள்வி கேட்க உரிமை இல்லைன்னு யார் உன்னை ஒதுக்கி வச்சு அவமானப்படுத்தினாலும், அடிமையாக உன்னை நடத்த நினைச்சாலும் உன் சாயப்பா நான் விடமாட்டேன். நிச்சயமாக இதோ உனக்கான நல்லதை நடத்தி கொடுத்து எல்லார் முன்னாடியும் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும்படி செய்யப்போகிறேன் என் செல்லமே. நீ நினைச்சது நடக்கணும்னு ஆசைப்பட்டினா உன் மனசுல நீ நினைக்கக்கூடிய விஷயங்களும் எண்ணங்களும் நல்லதாக இருக்கும்படி பார்த்துக்கோ. நல்ல எண்ணங்களை நீ விதையாக போட்டால்தானே அந்த விதை மரமாக மாறி உனக்கான பலனாக உன் கையில் வந்து சேரும். உன்னுடைய எண்ணங்களும் யோசனைகளும் செயல்களும் எந்த வகையிலும் யாருக்கும் துன்பத்தை தருவதாக இருக்கக்கூடாது. எப்போதும் மற்றவர்களுக்கு நன்மையையும் ஆறுதலையும் தரக்கூடிய விதத்தில் நீ எல்லா விஷயங்களையும் செய்தால் அதன் மூலமாக உனக்கு கிடைக்கிறதும் நடக்கிறதும் நல்லதாகத்தான் இருக்கும். என்ன நடந்தாலும் எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள்ளக்கூடிய தைரியமும் துணிவும் உனக்குள் இருந்தாலே உன் பலத்திற்கெல்லாம் பலத்தை சேர்க்க உன் சாயப்பா நான் வந்து நிற்பேன். உனக்காக எல்லா இடங்களிலும் எப்போதும் வெற்றியை உருவாக்கி தருபவன் உன் சாயப்பா நான் தானே. நேத்து நடந்த விஷயத்த உன்னால மாத்த முடியாது, நாளைக்கு என்ன நடக்க போகுதோ அதை உன்னால தடுக்கவும் முடியாது. இன்றைய நாளை, இன்றைய பொழுதை இந்த நொடியிலிருந்து நீ வாழ ஆரம்பி. உன்னுடைய எல்லா துன்பங்களும் தீர்ந்து போகும்படி, இன்று முதல் உனக்கான எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும்படி உன் சாயப்பா நான் செய்வேன் செல்லமே. இன்னைக்கு நீ எந்த நிலைமையில இருக்கியோ அந்த நிலைமையை உனக்கு கொடுத்தது உனது எண்ணங்கள் தான். ஆக உன்னுடைய எண்ணங்கள் மூலமாகத்தான் உன் வாழ்க்கை உருவாக்கப்படுதுன்னு புரிஞ்சுக்கோ. எந்த அளவுக்கு நீ வாழ்க்கையில மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு பல பேருடைய தேவையில்லாத விமர்சனங்களையும் அவர்களுடைய பேச்சுக்களையும் பல கஷ்டங்களையும் கடந்து வந்துதான் ஆக வேண்டும். அதனால தான் சொல்றேன், இப்போ நீ முன்னேற்றத்தை நோக்கி உயர்ந்து கொண்டிருக்கிறாய். யார் உன்னை பத்தி என்ன சொன்னாலும் அதை பெருசா எடுத்துக்காத, விமர்சனங்களை காதில் வாங்காதேன் செல்லமே. அது நல்லதோ கெட்டதோ அது வாழ்க்கையில நிம்மதி இல்லாமல் செய்துவிடும். குறை கூறுபவர்கள் கூறிக்கொண்டே இருக்கட்டும்னு எதை பற்றியும் யோசிக்காமல் நீ யோசிச்ச விஷயங்களை செயலாக மாற்றுவதற்கான வேலைகளை பாரு. வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் மாறிக்கிட்டே தான் இருக்கும், ஆனா மனசுல இருக்கக்கூடிய இன்பமும் துன்பமும் நினைவுகளாக மாறாமல் மீண்டும் மீண்டும் நினைக்கக்கூடியதாக இருக்கும். அதனால நல்ல நிகழ்வுகளை மீண்டும் மீண்டும் நினைச்சு உன்னுடைய இதயத்தையும் மனசையும் சந்தோஷமா வச்சுக்கோ. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில எல்லா சந்தோஷங்களையும் நீ அனுபவிக்கும்படி நீ எதிர்பார்த்த எல்லாத்தையும் உன்னிடமே கொண்டு வந்து சேர்ப்பேன். தள்ளாடும் வயது வருவதற்கு முன்பாகவே உனக்கென கொஞ்சம் சேர்த்துக்கோ என் செல்லமே. என்ன தனித்து விட்டாலும் கூட நீ தளராமல் தன்மானத்தோடு தலை நிமிந்து வாழலாம் அல்லவா? அப்படிதான் என் பிள்ளையாகிய நீ வாழணும்னு ஆசைப்படுறேன். உனக்கு எவ்வளவு வயசானாலும் நீ எனக்கு சின்ன குழந்தைதானே. நிச்சயமா நீ எப்போதும் சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா யாரையும் எதிர்பார்க்காமல் நிம்மதியாக உன் வாழ்க்கையை ரசிச்சு வாழணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. ஓம் சாய்ராம்.